நம்மளோட யூடியூப் சேனல் நண்பர்களுக்கு எல்லாத்துக்கும் வணக்கம். இப்போ நம்ம இந்த வீடியோ என்ன பார்க்க போகிறோம்னா, சாம்சங் அவுட்டோர் யூனிட்டோட 2 டன் கம்ப்ரஸர் சேஞ்ச் பண்ண போகிறோம். இந்த சாம்சங் யூனிட்டில் வந்து கம்ப்ரஸர் வந்து ரிப்பேர் ஆகிடுச்சு, டிஃபெக்டிவ் ஆகிடுச்சு. அது இப்போ நம்ம வந்து கம்ப்ரஸர் சேஞ்ச் பண்ண போகிறோம். எப்படி அதை வந்து ரிப்ளேஸ் பண்ணுறதுங்கிறது இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஓகே, ஃபஸ்ட்டு கவரை ரிமூவ் பண்ணணும். ரிமூவ் பண்ணியாச்சு. பாருங்கள், இந்த கம்ப்ரஸர் தான், அதுதான் இதுதான் ரீப்ளேஸ் பண்ண போகிறோம். அதுக்கப்புறம் கேஸ் ரிமூவ் பண்ணணும். கேஸ் ரிமூவ் பண்ணியாச்சு. கேஸ் ஃபுல்லாக ரிமூவ் சிஸ்டம் எம்டி ஆனதுக்கப்புறம் பைப் கட் பண்ணி வெல்ட் பண்ணி எடுக்கணும். பாருங்கள், இந்த கம்ப்ரஸர் தான் இப்போ நம்ம ரீப்ளேஸ் பண்ண போகிறோம், ஃபிட் பண்ண போகிறோம். இதுதான் புது கம்ப்ரஸர், நியூ பிராண்டு, சாம்சங்கோட 2 டன். இந்த மிஷின், இந்த கம்ப்ரஸர் தான் ரிப்பேர் ஆனது, டிஃபெக்டிவ். இதுக்கு பதிலாக தான் இந்த கம்ப்ரஸர் ஃபிட் பண்ண போகிறோம். கேஸ் ரிலீஸ் ஆகி பைப்பெல்லாம் கட் பண்ணுது, டீப் கட்டரை வச்சு. இப்போ கட் பண்ணுற பைப் தான் சக்ஷன் பைப்பு. கேஸ் எல்லாம் ரிமூவ் பண்ணியாச்சு. கட் பண்ணுறதுக்கு முன்னாடி கேஸ் எல்லாம் ரிமூவ் பண்ணணும். கம்ப்ரஸரோட லெக் ஹோல்டு நட்டெல்லாம் கழட்டியாச்சு. டெர்மினல் வயரெல்லாம் உருவியாச்சு. இந்த கம்ப்ரஸர் என்ன ப்ராப்ளம்னா, ஹை ஆம்பியர்.
நல்லா பார்த்துக்கிடுங்க நேயர்களே. கம்ப்ரஸர் சேஞ்ச் பண்ணதுக்கப்புறம் கெப்பாசிட்டர் மஸ்ட்டு சேஞ்ச் பண்ணணும். அது ஏன்னா கம்ப்ரஸர் நியூ பிராண்டு நம்ம சேஞ்ச் பண்ணும்போது ரீப்ளேஸு கெப்பாசிட்டரு புதுசு சேஞ்ச் பண்ணோம்னா நல்லது. அது லைஃப் லாங் நல்லா ஒர்க்கிங் ஆகும், ரிப்பீட் கால்ஸ் வராது. அதனால தான் இப்போ கெப்பாசிட்டர் சேஞ்ச் பண்ணுறோம். இது 50+5 டியூல் கெப்பாசிட்டரு இப்போ சேஞ்ச் பண்ணுது. கம்ப்ரஸரோட டெர்மினல் லைன்லலாம் கொடுத்தாச்சு. கெப்பாசிட்டரில் இந்த ஒயிட் லைன் ஸ்டார்டிங் ஹெர்ம்னு போட்டிருக்கோம், அது ஸ்டார்டிங்கில் கொடுக்கணும். அந்த ரெண்டு ரெட் கலர் லைன் இருக்குது, அதான் ரெண்டிங்கு. அது சீன் போட்டிருக்கோம் கெப்பாசிட்டரில், அதில் கொடுக்கணும். அதுதான் மெயின் ரெண்டிங்கு. அது ஒரு லைன் கம்ப்ரஸரோட ரெண்டிங்கு போகும். இன்னொரு லைன் மெயின் இன்டோர்லேருந்து வர அவுட்புட் அந்த ஃபேஸ்க்கு போகும். கம்ப்ரஸர் வெல்ட் பண்ணி முடிச்சாச்சு. பாருங்கள், வயரிங்லாம் பண்ணி வச்சு புது கெப்பாசிட்டர் சேஞ்ச் பண்ணியாச்சு. இப்போ கேஸ் சார்ஜ் பண்ணுது. லீக் செக் பண்ணிட்டு கம்ப்ரஸர் பண்ண முடியல, சார்ஜ் பண்ணுது. கொஞ்சம் ஃப்ளெக்ஸ் பண்ணி தான் கேஸ் ஏற்றணும். அந்த ஃப்ளெக்ஸ் பண்ணிவிட்டு கேஸ் சார்ஜ் பண்ணுது. ஓகே, லீக் செக் பண்ணிவிட்டு ஸ்டார்ட் பண்ண வேண்டியதான். லீக்கெல்லாம் செக் பண்ணியாச்சு, லீக் இல்லை, பர்ஃபெக்ட்டு. இப்போ கவர் க்ளோஸ் பண்ணிவிட்டு மிஷின் ஸ்டார்ட் பண்ண வேண்டியதான். கவர் க்ளோஸ் பண்ணி 2 ton கம்ப்ரஸர் ரீப்ளேஸ் பண்ணியிருக்கு சாம்சங் அவுட்டோர் யூனிட். இப்போ கம்ப்ரஸர் ஃபிட் பண்ணியாச்சு, மிஷின் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. இப்போ கேஸ் சார்ஜ் பண்ணுறோம். அந்த சூப்பர் கண்டிஷன் நல்லா ஒர்க் ஆகுது, அந்த நாய்ஸ் இல்லை. கேஸ் சார்ஜ் ஆகுது பாருங்க. கேஸ் சார்ஜ் பண்ணுறோம். சக்ஷன் ப்ரெஷர் 55 60 வரைக்கும் வைக்கணும். அது போல ஓகே. நம்ம வீடியோ அடிக்கடி நீங்கள் பார்க்கணுன்னா நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம போகிற அடுத்தடுத்த வீடியோ எல்லாம் உங்களுக்கு கண்டிப்பாக வரும், நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஓகே, தேங்க்யூ.